வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜிவி. வெல்கம் பேக் டு அவர் சேனல் சவுண்ட் குக்கர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் காசிமேடுக்கு போயிட்டு வந்த வீடியோ அப்லோட் பண்ணோம். நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. அங்கே நாங்கள் வாங்கின மீன் வந்து எப்படி ஆஞ்சு அந்த ரெசிபி, குழம்பு ரெசிபி, வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பாருங்கள், அங்கேயே ஆஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மீனோட நேம் வந்து பூங்குழலி. இது வந்து 4 kg இருந்ததுங்க. என் ஹஸ்பண்டும் அவங்க ஃப்ரெண்டு 2 பேரும் ஷேர் பண்ணி வாங்கினதுனால 2 kg போட்டு கொடுத்தாங்க. மீன் வந்து செம்ம டேஸ்டியாக இருந்தது. அங்கேயே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நமக்கு சுத்தமாக கொடுக்குறாங்க. அதனால் நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிலாம் நம்ம யோசிக்கவே தேவையில்ல. நிறைய பேர் அங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு லேடிஸ் எல்லாமே இருக்காங்க. மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கண்ணை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, சூப்பர் டேஸ்டியாக இருந்தது. அது வந்து நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் குழம்பு வச்சா இன்னுமே சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து காசிமேடோ இல்லை உங்களுக்கு இந்த மீன் கிடைச்சாலோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், இதுவே அந்த அக்கா எவ்வளோ சூப்பராக கரெக்டாக பங்கு பிரித்தாங்க. ஏன்னா 2 பேருமே காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. யாருக்கும் ஒன்று எக்ஸ்ட்ரா போயிடக்கூடாது சொல்லிட்டு 2 பேருக்குமே சரியான பங்கு. ஒரே சைஸ் மீனாக வந்து இதில் என்ன எடுக்கிறாங்களோ அதே அப்படியே இந்த இதில் 2 பேருக்குமே சரிசமமாக பிரித்து கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு அதிகமாகவோ ஒருத்தருக்கு கம்மியாகவோ போல் இருந்தாலும் நிறைய பேர் அங்கே மீன் வந்து இந்த மாதிரி ஆஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கஸ்டமர் போகிறாங்க அப்படிலாம் அவங்க எதுவுமே எதிர்பார்க்காம டைம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து 2 பேருக்கும் கரெக்டாக சரிசமமாக பிரித்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இந்த அக்காவை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் ஜென்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வெட்டி கொடுத்துட்டு அப்படியே போட்டு ஜென்ஸோ லேடிஸோ போட்டுக்கிட்டு அப்படியே கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அக்கா வந்து ரொம்ப சூப்பராக பிரித்து கொடுத்தாங்க. இப்போ வாங்க நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், கடுகு பொரிஞ்சோடனே 1 ஸ்பூன் சீரகம் பொரிஞ்சோடனே 1 ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. முக்கியமாக மீன் குழம்புக்கு சீரகம் வெந்தயம்லாம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். அப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு வந்து நீங்கள் நசுக்கியும் சேர்த்துக்கலாம், முழுசாகவும் சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் வந்து முழுசாக சேர்த்தால அப்படியே குழம்புல வச்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் முழுசாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நசுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். சவுண்ட் குக்கர் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மீன் குழம்பு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. 2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன், சின்ன சைஸ் தக்காளி. ஏன்னா வந்து புளி கொஞ்சம் நம்ம சேர்க்குறோம், ஏன்னா புளிப்பு அதிகமாகிடும். அதனால் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சை சைஸ் புளி. அதோட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ, நீங்கள் எந்த கடை மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான், புளி தண்ணி கரைச்சி வச்சாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படிலாம் ஃபீல் பண்ண வேணாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா காரமோ புளிப்போ கம்மியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள், செம்மையாக கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஞ்சி எடுத்து வச்சுருக்க மீன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த பாருங்கள், இது வந்து மீனோட முட்டை, அதுவும் குழம்புல போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வாங்க இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வறுக்க எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்புல ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். அது கொதிச்சு வந்த உடனே நம்ம சூப்பராக டேஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். மீன் குழம்புல வந்து இந்த தலை இது மாதிரிலாம் சேர்த்துட்டு மீதி துண்டெல்லாம் வந்து வறுக்க வச்சாச்சு. இந்த குழம்பு வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தொக்காக இருக்கும்போது மீன் குழம்பு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 2 நாள் 3 நாள் சுட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. அவ்வளோதான், மீன் குழம்பு குதிச்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வறுக்கவும் மீனும் வந்து ஆல்ரெடி நான் மசாலா போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். அதனால் மசாலா வந்து நல்லா மீனில் இறங்கி இருந்துச்சு. இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்த்து வறுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு, மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாழை இலை போட்டு சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்பும் மீன் வறுவலும் வச்சு சாப்பிட அப்படியே அல்டிமேட்டாக இருந்ததுங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பை பாய்.